இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து கேல் கேல் மெயின். இது 2024 ரிலீஸ் ஆயிருக்கு. இதோட ஜானர் வந்து ஃபுல் அண்ட் காமெடி ட்ராமா. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் அக்ஷய்குமார், டாப்ஸி அவங்களாம் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. இதில் அக்ஷய்குமார் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரினா இருக்காரு. இவங்களோட செகண்ட் ஒய்ஃப் வந்து வாணி கபூர். இதில் டாப்ஸிக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குற ஒரு சிங்னு ஒருத்தர் ஹஸ்பண்டாக இருக்காரு. சம்மர் வந்து இதில் பிஸ்னஸ் மேனோட சன்னாக இருக்காரு. அவங்களோட ஜிஎஃப் வந்து நைனான ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ரீயூனியன் ஆகிறாங்க ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில். அங்கே வந்து வாணி கபூர் வந்து ஒரு கேம் விளாடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன கேம்னா, எல்லாரும் அவங்கவுங்க மொபைலை ஒரு டேபிளில் எடுத்து வச்சிடணும். இதில் வர மெசேஜஸ் அண்ட் கால்ஸ்லாம் வந்து எல்லாருக்கு முன்னாடி காட்டணும் பப்ளிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேமில் வர ஃபன் என்னென்ன, யார் யார் என்னென்ன சீக்ரெட்லாம் வச்சுருக்கா, இதை பற்றி இந்த கதையில் அழகாகவே கொண்டு போயிருப்பாங்க. எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் வர ஃபன்னான சீன்லாம் ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸ்க்ரீன் பிளே நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம கொடுக்க போகிற ரேட்டிங் 5க்கு 3.5 வரையும் கொடுக்கலாம். நல்ல ஒரு காமெடியான ஃபன்னான ஒரு மூவி பார்க்கணும்னா மஸ்ட் இந்த மூவியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது போல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.